குட் மார்னிங். இன்றைக்கு வந்து எங்கள் டவுன்லேயே ஒரு கிளாசிக் கார் ஷோ ஒன்று நடக்குது. ஒரு நாள் இந்த கிளாசிக் கார் ஷோ பார்த்ததில்ல. கிணக்கு கார் நிற்குது. இந்த பழைய கார் கொலெக்ஷன் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கண்காட்சிக்கு வச்சுருக்குறாங்க. இப்போ நான் போய் அதை தான் பார்க்க போகிறேன். இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து லெட்ச்வர்த் டவுன். அதாவது வந்து நான் வசிக்கிற வேலை செய்கிற டவுன். இன்றைக்கு சாட்டர்டே என்னபடியாக தான் இன்றைக்கு அந்த கார் ஷோ எல்லாம் வேலை நடக்குது. எல்லோரும் போய் கொண்டிருக்கேன் கார் ஷோ பார்க்குறதுக்கு. இதான் எங்களோட டவுன். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த லெட்ச்வர்த் கார்டன் சிட்டின்னு சொல்கிற இது தான். இதில் இருந்து போனால் அந்த கிட்டத்தட்ட ஒரு ஃபன் ஃபேர் மாதிரியே இருக்குது. நிறைய காசும் வந்துருக்குது. போய் பார்ப்போம் என்னென்ன கார் வச்சுக்கிறாங்கன்னு. இது ஒரு கஃபே பார் மாதிரி. இந்த பஸ்ஸை பார் மாதிரி ஆக்கியிருக்கு. அமெரிக்கன் கேண்டி ஷாப். பார்ப்போம் என்ன கார் நிற்கிதுன்னு. இந்த முதல்ல அதை ஒரு கார் ஒன்று நிற்குது. என்ன கார்னு தெரியும். இதில் இதில் ஒரு கார் ஒன்று நிற்குது. ஜாக்வார். இந்த கார் வந்து ஜாக்வார். ஆக்கெல்லாம் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இது ஜாக்வார். ஜாக்வார் இருக்குது. நைஸ். இவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்ப்போம் அப்படி இருக்குது. அவங்களுக்கு எப்படிலாம் இருக்கு. Nice, man. Still new. Yeah. Look at the tire. Oh my God, it's huge. It's like a flight. The engine in the size of our கடவுளே. இது இது ஃபோர்ட் மஸ்டாங். அது ஃபோர்ட் ஷெல்பி. ஆகுது பின்னுக்கு போய் பார்த்தா தெரியும் ஃபோர்ட் என்னென்னு. இது ரேசிங் கார். இது இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வர கார் மாதிரி உண்டு. சாரி இது இந்த ஷெல்பியாக இருக்கும் நினைக்கிறேன். இது என்னது? What is that? இது என்ன காருன்னு தெரியல. என்ன காரு எனக்கு தெரியல. இது ஒரு புதுசாக ஒரு வித்தியாசமான காராக இருக்கு. இது வந்து Volkswagen Beetle. தெரியும், ஜெர்மன் கார். Volkswagen Beetle. இது போலீஸ் கார். இது இந்த பில்லில் வந்து போலீஸ் கார். கடவுளே. இல்லை, இது இந்த யூகேயில் இந்த பில்லுன்ற ஒரு சீரீஸ் ஒன்று வருது. அந்த போலீஸ் ட்ராமா மாதிரி அந்த காரில் யூஸ் அந்த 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 டிவி சீரீஸில் யூஸ் பண்ண காராக தான் இது இருக்கும் நினைக்கிறேன். இது என்ன கார்? ஃபோர்ட் தான். ஆனால் இது ஃபோர்ட் அந்த இதில் இருக்கு. ஃபோர்ட் பாப்புலர். பழைய காலத்து ஃபோர்ட். இது ஃபோர்ட் மஸ்டாங். that's old Mustang. Full Mustang. My God. Police interest. Oh my God. இது ஒரு ஃபாஸ்ட் காரா? Look at inside. Oh my God. லெதர் பார். இதான் குவாலிட்டி லெதரா? What is this? Ford Escort. பழைய Ford Escort நிற்குது இதில். Ford Escort carriage. And இது வந்து Corvette. நீளத்து கார் நீளத்து 2 seater. எனக்கு வந்து சரியான சின்ன சீட். எல்லாம் அமெரிக்கன் இங்கால தான் இருக்குது. இந்த ஃபீல்டுக்கு இப்படி இருக்குது. இது என்ன சாமான்? ஆஸ்டின். இந்த காருக்கு பேர் ஆஸ்டின். இந்த என்ஜின் எல்லாம் அப்படி இருக்குது.
இதில் இருக்கிறாங்க. இந்த கியர் போடுறது, ஹேண்ட் பிரேக், இந்த கியர் போடுறது. What is this? £10? Oh, it's a video. In India. What is that? £10? 1,000 India. No. Yeah, 1,000 rupees. Yeah. I'm not taking a photo, I'm taking a video. ஒரு ஃபோட்டோவுக்கு அங்கே போய் பார்த்து இதை பார்த்துட்டு அங்கே போவோம் பார்த்து. இது மினி, இதுதான் ரியல் மினி. இது ஃபுல்லாக நிற்கிறதெல்லாம் மினி. சாரி, இந்த மினி வந்து எனக்கு ஓடி பார்க்கணுன்ற ஆசை, ஆனால் ஒரு நாளும் சான்ஸ் கிடைச்சி இல்லைங்க. எப்படி பார்த்தீங்கன்னா குட்டி மினி, ரேசிங் மினி போல, ஸ்மால் மினி. எவ்வளோ புதுசாக வச்சுக்கிறாங்க கேட்டாவில். இந்த மினிக்கு வந்து ரிக்கவரி மினி மாதிரி வந்து இந்த மினி பாருங்க, பின்னால் க்ரெயின் எல்லாம் வச்சு. ரிக்கவரி இது மினி, பின்னால் எல்லாம் மறைச்சிருக்கு. ஃபுல்லாக மினி தான் இதில் நிற்கிறதுல. ஒரு நாளைக்கு இந்த மினி ஒன்று ஓடி பார்க்கணுன்ற ஆசை, பார்ப்பேன், சான்ஸ் கிடைக்கட்டும். இது என்ன, இது எம்ஜி, சின்ன எம்ஜி உண்டு. நைஸ். அது என்ன, ஸ்பாட்டான் ஒரு ஹார்வேர் இருக்கு. பழைய காலத்தில் எப்படி இல்லாங்க. வெஸ்பா கிளாசிக் கார் ஷோவில் மோர் பைக். இது என்னது, எம்ஜி. ஸோ இதில் நிற்கிறதெல்லாம் எம்ஜிஎம், மினிஎம், பிரிட்டிஷ் மேட். அதில் எல்லாம் வேறு கிளாசிக் காசெல்லாம் நிற்கிறது. அங்கே கொஞ்சம் நிற்கிது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவானது, ரோல் ரோய்ஸ் எல்லாமே இருக்குது. அதை இவங்க போய் பார்த்துட்டு வரலாம். பரவாயில்ல, நல்ல கார். எனக்கு பிடிச்சது இந்த மினி, அந்த கிளாசிக் கார். ஆனால் அதெல்லாம் இப்போ செய்கிற இல்லை. அதெல்லாம் முதல்ல ஒரு காலத்தில் செஞ்சது, இப்போ செய்யாமல் விட்டுட்டாங்க. எனக்கு ஆசை என்னென்னா, ஒரு நாளையாவது அந்த கார் ஒரு நாளைக்கு ஓடி பார்க்கணும். எடுத்து 2 கார் எடுத்து ஒரு நாளைக்கு வச்சு ஓடி பார்க்கணும். இப்போ இங்கால கொஞ்சம் கார் நிற்குது, அதை போய் பார்ப்போம். என்ன காருன்னு தெரியல. கிளாசிக் மெர்சடிஸ் நிற்குது இதில், பழைய காலத்து மெர்சடிஸ். எத்தனை ஆமாண்டா பார்ப்போம். சீட்டு பாரு, அப்படியே க்ளீனாக இருக்கு. மெர்சடிஸ் 200 போட்டு பார்ப்போம். பெயிண்ட் எல்லாம் அந்த காரில் குவாலிட்டி தான். அடுத்த மெர்சடிஸா? நோ மை காட், இதான் ரோல் ரோய்ஸ். ரோல் ரோய்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த வெடிங்கை கொண்டு போகிற ரோல் ரோய்ஸ் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கும். 1926 ரோல் ரோய்ஸ். இது வந்து ரொபினா. இது வந்து இந்த ஃபூல்ஸ் அண்ட் ஹோர்ஸஸ் இந்த டிவி சீரீஸில் வாருது. ரிலாயன் ரோபின். பாருங்க பின்னால நீங்கள், இது வந்து ஒரு ஃபேமஸ் டிவி சீரீஸில் வார அந்த ரிலாயன் ரோபின். What is this?
எத்தனை சாமான் இருக்குது? ட்ராயின். சின்ன இருக்கிறதுக்கான சீட்டு, சின்ன பிள்ளைகள் இருக்கிறதுக்கான சீட், இல்லை பெரிய சின்ன ஆக்கள் டயல் எல்லாம் வருது. எக்ஸ்ட்ரா டயர். இது என்னடா இது? என்ன கார் இது? இது அந்த வெடிங்குக்காக எடுத்துக்கொண்டு போகிற கார் போல இருக்கு. இந்த எல்லாம் மரத்தில் செய்யுது. கடவுள், இந்த மரம் என்ன கார்? ஓல்ட்ஸ் மொபைல். இந்த கார் பேர் ஓல்ட்ஸ் மொபைல். மரத்தில். ஓ மை காட், இங்கே வேறு ஒர்க் ஷோல்ட ஃபியூனரல் கார். என்ன கார் தெரியல. ட்ராயம். இந்த காரு பேர் ட்ராயம். நல்லா இருக்கு. என்ஜினை பார்ப்போம். ட்ராயம் என்ஜின். இந்த சன்ரூஃப் எப்படி இருக்கு? சன்ரூஃப் what car is this one? என்ன கார்? டிலக்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஆனால் என்ன ஹார்ன்னு தெரியல. முன்னு போய் பார்ப்போம் என்ன ஹார்ன்னு. பேரே இல்லை இந்த காருக்கு. என்ன காராக இருக்கலாம்? சின்ன இன்ஜின் தான், குட்டி இன்ஜின். Do you know what car is this? No, it's not mine. No, you know what is this? It's a Cortina. This is Ford Cortina? Yeah. I heard about Ford Cortina first time I seen it. Oh, it's small engine. Easy to maintain. Mark 1, oh okay. Nice. Heard about Cortinas lots of time, but first time I'm seeing it. Yeah, we had the cross flow head in these. What's that? Yeah, and they did the Lotus Cortina. Mark 1 Lotus Cortina is worth sort of nice. Oh, okay. Race one's more. Not much in there. It's just a small engine. No, they're all like that. Well, no, this is probably a 1300. I'm not quite sure. Oh, okay. It's not my car, but it's been beautifully restored. Done a good Yeah, job. look. Alloy rad, that helps with the cooling much better. Oh yeah, it's much better. Yeah. That's nice. The cano's down there. It's in all the other. Yeah. I've seen that. Thank you. This is Ford Cortina. My God. இந்த கார் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த காரை பற்றி. ஆனால் அன்றைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா இந்த ஃபோர்ட் கோட்டினா பற்றி நான் நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு நாள் கண்டதில்லை. அதான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த ஃபோர்ட் கோட்டினாவை பார்த்தேன். இந்த இதானது நல்லா இருக்குது. ஓகே, எல்லா காரும் பார்த்து முடிஞ்சுது. கிளம்புவோம். இவ்வளவு பார்த்த காருக்குள்ளேயும் எனக்கு பிடிச்ச காருன்னா இந்த இதில் நிற்கிற இந்த ஜக்குவர் தான் எனக்கு பிடிச்சது. இந்த அதில் தெரிஞ்சு பாருங்கள். எனக்கு பிடிச்ச கார்னால் இதுதான் ப்ராப்பர் கிளாசிக்கா. ஓகே, பின்னால் பாருங்கள் நிற்குது. ஓகே, நான் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டேன். இவ்வளோ தான் வீடியோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.